சளி, இருமல், காய்ச்சல், உடம்பு வலிக்கான ஜீரக குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்ப்போம் வாங்க. அதுக்கு கடாயில் முதல்ல கடலைப்பருப்பு, மிளகாய், தனியா 3ஐயும் வறுத்து மிக்சியில் போட்டுக்கணும். திரும்ப ஜீரகத்தையும் வறுத்து மிக்சியில் போட்டு நல்லா ஆற விட்டுட்டு பொடி பண்ணி எடுத்து தனியாக வச்சுக்கணும். வறுத்து அரைச்ச பொடி இப்படி தான் இருக்கும். பிறகு கடாயில் வெந்தயம் போட்டு நல்லா வெடித்த உடனே வெங்காயம் பூண்டு போட்டு நல்லா வதக்கணும். வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கின உடனே தேவையான அளவு புளி தண்ணியை சேர்த்துக்கணும். புளி தண்ணி சேர்த்துட்டு அது கூட பொடிச்சு வச்ச பொடியை போட்டுட்டு அப்புறம் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு, வெல்லம் எல்லாமே சேர்த்து கலக்கிட்டு தேவையான அளவு தண்ணி மூடி வச்சிடணும். நல்லா வெங்காயம்லாம் வெந்த பிறகு திறந்து பார்த்தோம்னா குழம்பு தயாராகிடும். இப்போ ஜீரக குழம்பு தயாராகிடுச்சு. இதை நல்லா சுடுசாதத்தில் நல்லெண்ணெய் விட்டு பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். இது மாதிரியே நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள்.